அவங்க புத்திசாலி, நான் முட்டாள். அவங்க புத்திசாலி, நான் முட்டாள். இந்த லூசு போயிட்டு வந்து இந்த கடியாரத்தை காப்பாத்தி பத்திரமா உள்ள கொண்டு வைங்க. அவங்க எந்த அளவுக்கு புத்திசாலினா அவங்களுக்கு போர் அடிச்சா மட்டும்தான் என்கிட்ட பேசுவாங்க. நான் எந்த அளவுக்கு முட்டாள்னா அவங்களுக்கு எப்படா போர் அடிக்குன்னு வெயிட் பண்ணுவேன். அது சரி, தேங்காய் கீழே வைய. இத தூக்கிட்டு ஓடுறதுக்கு இவ்வளவு பெரிய வசனம் பேசுனியாக்க? ஃபர்ஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப பொத்தி பொத்தி பாத்துக்கிட்டேன். இந்த குறியீடு புண்டையில வச்சு பேசுறீங்க இல்ல, அதனாலதான் இவ்வளவு பரிதாபமான நிலையில் இருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஃபர்ஸ்ட் இருந்த கேர் இப்ப இல்ல, அப்படியே கண்ட மணிக்கு விட்டுட்டேன். காரணம் என்னன்னா அலட்சியம். சரி எங்க போயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு போ ஒரு அலட்சியமாவே இருந்ததுனால இப்ப அறந்து போயிடுச்சு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். நான் இந்த ஹெட்செட்டை பத்தி பேசலைங்க, நம்ம ரிலேஷன்ஷிப் பத்தி பேசிட்டு இருக்கேன். நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. உனக்கு என்ன கேட்ட பிரிஞ்சு போயிடுவேன்னு கேட்டியா? என்ன கேட்ட? என்ன பார்த்து பிரிஞ்சு போயிடுவியான்னு கேட்ட? ஏன் அடிச்சியா? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அடி பைத்தியக்காரி, இதயத்திலிருந்து துடிப்ப சாவால மட்டும்தானே பிரிக்க முடியும். நண்பா ஓ நண்பா, என் காதென்ன கூதியா இப்படி ஓத்து விட்டு போகிறாயே. நண்பா ஓ நண்பா, காதுகள் பாவம் இல்லையா? கவிதை கை தட்டுங்க.